நான் உங்கள் சதீஷ் பேசுகிறேன். நீங்கள் பார்த்து ஹங்கிடெக் சேனல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஒரு கொரியர் வந்திருந்து. என்ன இது பார்த்தோன்னா ஸ்பெக்டேட்டர். வாங்க போகலாம். SanDisk. ஃபஸ்ட்டு இதோட ப்ரைஸ் பார்த்துக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 1359 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வந்து 5 ரூபா போடும். மொத்தம் ப்ரைஸ் வந்து 1364 ரூபா. ஏன்டா நீ ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினு கேட்கலாம் சதீஷன்ட்டு. நான் பக்கத்தில் லோக்கலில் 5-6 கடைக்கு போனாங்க. எல்லாம் வந்து வாய்க்கு அந்த மாதிரி சொல்லி நிற்கிறாங்க. ரேட்டு 1800 2000 ரூபாய்க்குள்ள. நம்மளுக்கு அந்த ரேட்டெல்லாம் செட் ஆகாதில்ல. அதனால் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணேன். அமேசானில் பார்த்தீங்கன்னா 1750 ரூபா இருக்குது. ஆனால் ஃப்ளிப்கார்ட்டில் 1300 சில்லறை தான் இருக்குது. வாங்க அந்த கார்டோட என்ன ஸ்பெக்குன்னு பார்த்துக்கலாம். இது 128 GB மெமரி கார்டுங்க. இதோட ஸ்பீடு வந்திங்கன்னா 190 அப்லோட் ஸ்பீடும் ரைட்டிங் ஸ்பீடுக்கு வந்து 90 கொடுத்துக்கிறாங்க. இது வந்து எது யூஸ் ஆகும் பார்த்திங்கன்னா, இப்போ வந்து ட்ரோன் கேமரா, அப்புறம் வந்து ஆக்ஷன் கேமரா, அப்புறம் 4K அல்ட்ரா ஹெச்டி வீடியோ வந்து டவுன்லோட் பண்ணலாம். இது என்ன 128 GB இருக்குது. எத்தனை ஹவர் பிடிக்கும் பார்த்திங்கன்னா, கரெக்டாக வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 ஹவர் தான். அதுக்கு மேலே பிடிக்காது. ஏன்னா எனக்கு 5K வரைக்கும் வந்துச்சு ஃபுல்லாகவே. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, இதில் வந்து டூப்ளிகேட் வருது. மக்களே உஷாராக பார்த்து வாங்க சொல்லிட்டேன். அம்புட்டு தான். லாஸ்ட்டாக வந்து ஃபோட்டோஸ் வைக்கிறேன் டூப்ளிகேட் ஒரிஜினல் எப்படின்னு. இதோட இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.